Greetings, all my friends, and this is me wishing all of you a very happy and blessed 74th year of independence for the great nation of India. You know, India has gone through many struggles in the past, and the forefathers of India fought very much to make sure that India gained independence so that they can rule over their own country, over their own land, over their own people. And after all these struggles, India has progressed to become a great nation that many countries around the world actually look up to India on how they are progressing. It is a great blessing that we live in such a country, and we can also be a blessing to the people of this nation because we bring the kingdom of God to them. You know, when we talk about independence, it is all about gaining our freedom of speech, our freedom of what we want to do, our freedom of our rights. And if we look at freedom in the Bible, freedom can be looked at in many different ways. If we read from the book of John, chapter 8, verse 36, it says, "If the Son sets you free, you are free indeed." That is exactly what the Lord Jesus came into this world to do. He came here so that we can be set free from the bondage of sin. When we read in the book of Genesis, when Adam and Eve fell into sin, what happened was that sin took over their lives, and they were bonded and they were bounded by the chains of sin. And the Lord Jesus, sent by the Father God into this earth, He came here so that we can be set free from that bondage and set free from that slavery. What He did was to die a very gruesome death on the cross so that we can be set free in our lives to live according to how He wants us to live. The Bible says that the wages of sin is death, and that is exactly what Jesus did for us. He paid the wages of sin by dying on the cross so that we no longer have to be put to death for our sin. If you read in Galatians chapter 5, verse 1, it says, "It is for freedom that Christ has set us free. Stand firm and do not let yourselves be burdened again by a yoke of slavery." It says that we need to stand firm in Christ, for our freedom is in Him. When we have been brought out of that sin, when we have been redeemed from sin, we no longer have to look back in the ways that we fall and we need to feel ashamed. No longer all that is needed. We need to instead look on towards the cross, towards what Christ has paid for us on the cross, and look ahead to what He wants to accomplish in us and through us. Many times, I've read many friends and many people who come and share and say that because they live a life of sin, they no longer can approach God, and they no longer want to approach Jesus because of the guilt that they have in their lives. But instead, what we should have in our hearts is that the confidence that we can approach God and approach Jesus no matter what sin we may be in, because He has paid the price for us. However, by saying all that, I do not mean that it is okay to live a lifestyle of sin. What I mean is that we need to have a repentant heart that will always run back towards the Father. When we start to look at God as our Father, we no longer will feel ashamed to go back to Him. When we start looking at Him as God, the Almighty God, and put Him so far away in our lives, put Him very distant, that is when we will start to feel the shame and guilt, and we won't feel comfortable enough to approach Him and just to be expressive and to be free with Him. But instead, if we start to look at Him as a Father, a loving Father who will embrace us even in our times of struggle, even on the days that we sin, and when we run back to Him, He will embrace us, and He is a God who will forgive us. Of course, God is also a God that judges His people, but that is exactly what a loving Father does. He cares for His children, and He judges them so that
they will no longer walk in that way of sin, but instead they will walk in freedom. And that is exactly what we have called to live in. If we read in Galatians chapter 3, verse 22, it says, the whole world is a prisoner to sin. When we see all the many difficult things happening around the world, we can see that the world is bounded by sin because they don't know the saving grace of our Lord Jesus Christ. Friends, today as youths, it is our mission to not only just party, have fun and games in church, and not to just have Bible study and fellowship with one another in church, but it is our duty and responsibility with the freedom that God has given us through Christ Jesus to go out into this world and to win souls for His kingdom. It says that the whole world is a prisoner to sin. We will be the light bearers who will go forth and bring light into this sinful world so that our world will know how they can be saved through Jesus Christ. Finally, in Romans chapter 6, verse 22, it says, now that you have been set free from sin and become slaves to God, the benefit you reap is holiness and the result is eternal life. Now that we become slaves to God, when Jesus died on the cross for us, not only did He break the link between us as a human race and sin, but He also brought us into a relationship, into a communion with Himself, so that we become slaves to Him, no longer slaves to sin, but instead slaves to God. And the benefit that we reap now is holiness, and that is exactly what you will need to go and enter into His kingdom that is in heaven. So even as the Bible says, to approach a holy God, we need to be holy. In that same way, let us get rid of the sin with the freedom that Jesus has given us, and let us live holy lives so that we can be fruitful vessels, fruitful servants who will bear much fruit and bear much light to carry forth into this world. At the end of the day, the life that we live on this earth is only for a few years, but the life that we live after this is what matters. And Jesus promises that through Him, because sin is broken, we will have eternal life together with Him. So friends, on this day, let us get rid of the sin in our lives, and let us remember that Jesus is the reason that we celebrate freedom today. Even as we remember that India is celebrating its Independence Day, let us celebrate together with the nation and also pray very much for the people that they will also receive the same freedom as us. வாங்க நேர்களே, இந்த நிஜமாயிரு ப்ரோக்ராமுடைய செகண்ட் செக்மெண்ட் இன்னைக்கு வந்து ஃப்ரீடம் ஸ்பெஷல். இந்த ஒரு முக்கியமான நாளை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். என்னன்னா சுதந்திர தினம். எவ்வளவு முக்கியம் இல்லைங்களா நம்ம நாட்டுக்கு? ஸோ 1947 வருடத்துல ஆகஸ்ட் 15 நம்ம நாட்டுடைய சுதந்திர நாள், சுதந்திரத்தை நம்ம பெற்றுக்கொண்டோம். ரொம்ப முக்கியமா நம்ம வந்து அதை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கிற நேரத்துல வந்து நம்ம எல்லாரும் மீட் பண்ணி ஒரு அது சுதந்திரத்தை பத்தி பேசுறதும் ரொம்ப அவசியமா இருக்கு இல்லையா? ஸோ இந்த நாளில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. ஸோ இவங்க கூட நம்ம சேர்ந்து நம்ம பேச போகிறோம். இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாள் இல்லையா? நம்ம நேஷனுடைய இண்டிபெண்டன்ஸ் டே. ஸோ விஷ் யூ ஆல் அ ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. தேங்க்யூ ஸோ மச். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. உங்கள் பேர் எங்கேருந்து வந்திருக்கீங்கிறத நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. ஜெருஷா ஃப்ரம் சென்னை. ஓகே, நீங்கள்? ஷாரன், சென்னையிலேருந்து வரேன். ஓகே, நீங்கள்? ஃப்ரம் சென்னை. ஓகே, ஜான், சென்னையிலேருந்து வரேன். ஓகே, ஸோ நம்ம இந்த ஃப்ரீடம் வந்து எப்படி கொண்டாடுறீங்க? எப்படி இருக்கும் இந்த ஃப்ரீடம், இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
நம்மளுடைய நாட்டோட தலைவர்கள் போராடினது, நம்மளுடைய சுதந்திரத்துக்காக போராடினது, அப்படி ஒரு சென்சேஷன் ஞாபகம் வரும். உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு அந்த ஃப்ரீடம் இண்டிபெண்டன்ஸ் டே அப்படி கேட்கும் போது உங்க எப்படி இருக்கு? இண்டிபெண்டன்ஸ் டேனாலே ஒரு இடத்துல போய் ஃபிளாக் ஹாய்ஸ்ட் பண்ணி சாக்லேட்ஸ் எல்லாம் கொடுத்து அங்க இருக்கிறவங்களை கேதர் பண்ணி நம்ம நேஷனுக்காக வாங்கின அந்த ஃப்ரீடம் ரெஸ்பெக்ட் பண்ற ஒரு ஃபீலிங் எப்பவுமே ஸ்கூல்ல இருந்து காலேஜ் அண்ட் எல்லா டைம்லயுமே அந்த ஃபிளாக் ஹாய்ஸ்டிங்ன்றது வந்து வெரி ஸ்பெஷல். அது மட்டும் எப்பவுமே இருக்கும். ஸோ அப்புறம் மற்ற வேற என்ன ஸ்பெஷல் இண்டிபெண்டன்ஸ் டேனா? எல்லா பண்றதுக்கும் ஃப்ரீடம் இருக்கு, யாருக்காகவும் எதுவும் கேட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ நல்ல ஒரு ஃப்ரீடம் என்ஜாய் பண்றோம் இல்லையா? ஸோ வேற உங்களுக்கு வேற என்ன ஞாபகம் ஸ்கூல்ல எல்லாம் காலேஜ்ல இண்டிபெண்டன்ஸ் டேனா? அந்த நாளானா அப்போ ஃபிளாக் ஏற்றுவாங்கல்ல, அதுதான் மெயினாக. ஸோ அது வந்து ஒரு பேட்ரியாட்டிக் ஃபீலிங்கில் கண்டிப்பாக. ஸோ அது ஃபிளாக் ஹாய்ஸ்ட் பண்ணி சல்யூட் பண்ணி, ஸோ நம்ம சாக்லேட்ஸ்லாம் ஷேர் பண்ணி, அதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ப்ளஸ் நம்ம வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு சண்டை போட்டு அவங்க வாழ்க்கையே வந்து இதுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நமக்கு வந்து ஏதோ ஈஸியாக கிடைக்கல ஃப்ரீடம். நிறைய வருடங்கள் இந்த வந்து ஒன் இயர் டூ இயர் இல்லை, நிறைய வருஷம் போராடினாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய வருஷம் போராடி இந்த சுதந்திரத்தை வந்து நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த டே எப்படி இருந்திருக்கும் இல்லை, அந்த நைட் அவங்க வந்து ஃப்ரீடம் வாங்கும் போது. ஸோ அதுக்காக நிறைய பேர் அவங்களுடைய உயிரை கூட தியாகம் பண்ணியிருக்காங்க. தே ஆர் கால்ட் மார்ட்டியர்ஸ் இல்லை. ஸோ அவங்க உயிரை கூட தியாகம் பண்ணி நம்மளுடைய இந்த நிலைமைக்கு, நம்மளுடைய இப்போ இவ்வளோ சுதந்திரமாக இருக்கும் ஒரு நாடா, அதுக்காக எத்தனையோ பேர் அவங்க லைஃபை கூட தியாகம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பேசும்போது உங்களுக்கு யார் ஞாபகம் வருது? அவங்கள பத்தி ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை. ராணி லக்ஷ்மி பாய், ராணி லக்ஷ்மி பாய். ஏன்னா அவங்க ஒரு ஃபீமேல், ஒரு விமன் பத்தி பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா இப்ப மென் வந்து ஃபைட் பண்றது அது வந்து விஷயம், அவங்க பிரேவா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனா விமன்ன்றது ஒரு பிரேவா அது ஸ்ட்ராங்கா அதை ஃபைட் பண்றது என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் பெருசா பாக்குறேன். ஸோ அவங்க வந்து 1828 ஷி வாஸ் பார்ன். அவங்க ஒரு மராத்தியன் ஃபேமிலியில ஷி வாஸ் பார்ன். அவங்க வந்து ஒரு ஆண் குழந்தைய பெற்றெடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு 4 months தட் சைல்டு வாஸ் டெட். ஸோ அதுக்கப்புறமா அந்த அந்த டெத் ஆனதுலேருந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சிக்காயி அந்த மனசு கஷ்ட கலக்கத்துலேருந்து அவர் வெளியே வரல. ஸோ அவர் படுத்த படுக்கே அப்படி ஆயிட்டார். அந்த அவரும் ஒரு 1851 அந்த பையன் இறந்ததும் அவரும் இறந்துட்டார். ஸோ ராணி லக்ஷ்மிபாய் ஒரு பையன் அடாப்ட் பண்ணி தான் வளர்த்தாங்க. ஸோ அவங்க கூட இருந்து ஒரு தனி பெண்மணியாக அவங்க நாட்டுக்காக போராடினது என்னை பொறுத்த ஒரு பெரிய விஷயம். நிறைய விஷயத்துக்காக போராடிருக்காங்க. ரைட் டு அ சைல்டு அடாப்ஷன், எப்படி சைல்டு அடாப்ஷன் அந்த அந்த ரைட்ஸ் பற்றி அவங்க ரொம்ப போராடிருக்காங்க. அப்புறம் வந்து அந்த விமன்னா அந்த கிங்டமை ரூல் பண்ணுறதுக்காக, அது அதுக்காக ரொம்ப போராடிருக்காங்க. ஆமாம், அதெல்லாம் பசங்க மென் தான் ரூல் பண்ணியது. ஸோ விமன் வந்து அந்த கிங்டமை ரூல் பண்ணுறது அதுக்காக அவங்க போராடினாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ரிபெலியன் பண்ணாங்க 1857. 1858 ஷி வாஸ் டெட். அதனால 1857 ரிபெலியன் வந்து அகேன்ஸ்ட் பிரிட்டிஷ் அகேன்ஸ்ட் பண்ணி ரொம்ப போராடினாங்க. அதுல வந்து அவங்க ஐகான் ரொம்ப பெரிய லெவல்ல போச்சு. ஸோ அது அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ ராணி லக்ஷ்மி பாய் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பிரேவ் அப்படின்றதுல வந்து அவங்க பேர் வந்து நல்லா. ஆமா, அவங்க செய்த காரியங்கள் தான் அந்த எதுக்காக போராடினாங்கன்றதான் ரொம்ப ஹைலைட்டடாக வந்துச்சு. ப்ளஸ் ஒரு ஃபீமேல், ஒரு விமனாக இருந்து அவங்க வந்து இந்த அளவுக்கு நாட்டுக்காக செஞ்சது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்னு சொல்லும்போது வேற யார் ஞாபகம் வருது உங்களுக்கு? நான் ஆக்சுவலாக ஃப்ரீடம் ஃபைட்டர்னாலே நம்ம ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறது மகாத்மா காந்தி. அவர் வந்து லைக் நம்ம நேஷனோட ஃபாதர்னு சொல்ற அளவு ஹி டிட் சோ மச் கான்ட்ரிபியூஷன் டுவர்ட்ஸ் ஃப்ரீடம். ஆக்சுவலா சொல்லும் போது ஃப்ரீடம்னா நிறைய பேர் வயலன்ஸ் யூஸ் பண்ணி, அதாவது சண்டை போட்டு ஆர்மியில இறங்கி தேசத்துக்காக சண்டை போட்டு இன்னும் பிரிட்டிஷர்ஸோட இது பண்ணி பண்ணியிருக்காங்க. பட் இவர் ஒருத்தர்கிட்ட இருக்கிற யூனிக் எதுனா ஹி யூஸ் நான் வயலன்ஸ் டு கெட் த ஃப்ரீடம். ஸோ அது என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. லைக் வயலன்ஸ்ல அடிச்சா பாதி பேர் பயந்து ஓடிடுவாங்க, பாதி பேர் இது பண்ணிடுவாங்க. ஸோ பட் தென் ஹி யூஸ் நான் வயலன்ஸ் டு கெட் த ஃப்ரீடம். ஸோ அவர்கிட்ட இருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் அது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம நிறைய விஷயத்தை வயலன்ஸ் மூலமா அச்சீவ் பண்ணணும்னு நினைப்போம். ஆனா அதை விட நான் வயலன்ஸ் யூஸ் பண்ணும் போது இட் இம்பாக்ட்ஸ் தி அதர் பர்சன் மோர், டீப்பரா இன்னும் இம்பாக்ட் பண்ணும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, லைக் ஒரு ஃப்ரீடம் வாங்கும், மற்றவங்களுக்கு ஃப்ரீடம் ஒரு தேசத்துக்குன்னு வாங்கும் போது இவரை தன்னைத்தானே நிறைய ஒடுக்கி கொண்டார் அப்படின்னு பார்க்கணும். லைக் இமேஜின் அந்த தந்தி மார்ச்னு ஒன் சால்ட் மார்ச் போவாங்க. நான் நேற்று தான் சும்மா பார்த்துட்டு இருக்கும் போது இட் கோஸ் அரௌண்ட் 240 miles நடந்து இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போய், அதாவது உப்புக்காக எங்களுக்கு ஃப்ரீடம் வேணும்ன்றதுக்காக அவ்வளோ தூரம் நடந்து போய் ஹீ டிட் அ மார்ச் அண்ட் தென் ஒரு ஃப்ரீடம் வாங்கி கொடுத்தார். ஸோ ஐ ஃபெல்ட் ஹீ அப்ரெஸ்ட் ஹிம்செல்ஃப். அவரை தன்னே ஒடுக்கி
அந்த ஒரு ஃப்ரீடம் வாங்கினாலும் மெனி டோன்ட் அப்ரெஸ் அவங்க மற்றவங்களை அப்ரெஸ் பண்ணி தே கெட் த ஃப்ரீடம் ஸோ திஸ் இஸ் அனதர் யூனிக் திங் அண்ட் அது நம்ம இயேசுபா கிட்டே இருக்கும் ஹி யூனோ ஹி ஹிம்செல்ஃப் காட் ஹிம்செல்ஃப் க்ரூசிஃபைட் அண்ட் காட் த ஃப்ரீடம் ஃபார் அஸ் ஸோ மெனி யூனிக் கேரக்டர்ஸ் அதில் இருக்குது அண்ட் ஃபைனலி ஹீஸ் அ ஃபாதர் ஆஃப் அவர் நேஷன் இன்னும் சின்ன ருப்பி நோட் எடுத்தாலுமே சரி இல்லை பார்லிமெண்ட்ல போய் பார்த்தாலுமே அவர் ஃபோட்டோ தான் இருக்குது ஸோ வென் யூ டூ ஆல் தீஸ் திங்ஸ் டுகெதர் யூ நோ யூ அல்டிமேட்லி கெட் த க்ளோரி அந்த சாக்ரிஃபைஸ் அந்த நான் வயலன்ஸ் அண்ட் யூ டூ த ரைட் திங்ஸ் இன் த ரைட் வே யூ கெட் த க்ளோரி ஸோ மகாத்மா காந்தி இஸ் லைக் அண்ட் டோட்டல் இன்ஸ்பிரேஷன் ஃபார் இன்னைக்கு ஆக்சுவலாக யங்ஸ்டர்ஸ்க்கு அவர் என்ன பண்ணாருன்னு பெருசாக தெரியாது நோ அன்லஸ் வி ஸ்டடி இட் அன்லஸ் வி கோ த்ரூ தர் லைஃப் ஹிஸ்ட்ரி என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியாது பட் தென் ஹீஸ் இன்னைக்கு ஆக்சுவலாக நம்ம நிறைய ரோல் மாடல்ஸ் ஆக்டர்ஸ் அப்புறம் டிவி செலிபிரிட்டிஸ் வச்சிருக்கோம் பட் ஆக்சுவலி ஹீ இஸ் அ வெரி குட் ரோல் மாடல் டு ஃபாலோ நான் வயலன்ஸ் டு ஃபாலோ பீஸ் நோ அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு ஸோ இது ஆசோ நிறைய பேர் அவங்களுடைய உயிரும் கூட தியாகம் பண்ணுற அளவுக்கு தே ஃபாட் ஃபார் த ஃப்ரீடம் அது வந்து அந்த காலத்தில் அவங்க அதை எப்படி பார்த்தாங்கன்னு தெரியல பட் தே சா த ஃபியூச்சர் தே சா த ஃபியூச்சர்னு சொன்னோன்னா தே சா அஸ் நம்ம தான் இப்போ இந்த ஃபியூச்சரில் இருக்கோம் இல்லையா வி ஆர் என்ஜாயிங் த ஃப்ரீடம் நமக்காக அவங்க வந்து தேவர் டூயிங் லாட் ஆஃப் திங்ஸ் நிறைய விதத்தில் வந்து சண்டை போட்டாங்க நிறைய விதத்தில் தே ஷோ தேர் தே வாண்ட் த ஃப்ரீடம் அப்படிங்க அவங்க சுதந்திரம் வேணுன்றதை காமிச்சாங்க ஸோ அந்த மாதிரி வேற யார் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் ஸோ மகாத்மா காந்தி பற்றி அண்ணா சொன்னாங்க அவர் வந்து நான் வயலன்ஸ் ஆமாம் அதை வந்து இதுவாக எடுத்து அவர் ஃப்ரீடம்காக போராடினாரு ஆனால் அவருக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தர் பற்றி பேச போகிறேன் இவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ் இவர் வந்து நான் வயலன்ஸ் அவர் அவ்வளோவா சப்போர்ட் பண்ணல ஆனால் லைக் நம்ம வந்து ஃப்ரீடம் வந்து தானாக கிடைக்காது நம்மளே போய் வாங்கிக்கணும் ஃப்ரீடம் வி ஷுட் டேக் இட் இட் வில் நாட் பி கிவன் அப்படின்னு சொல்லி ஸோ அவர் வந்து இங்கிலாண்டில் வந்து படித்தார் ஆனாலும் அந்த ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாமல் இங்கிலாந்துலேருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார் ஏன்னா இந்தியாவில் வந்து ஃப்ரீடம் இல்லை இது படித்து என்ன ஆக போகுது இந்தியாவோட ஃப்ரீடம் தான் முக்கியம் அதுதான் முக்கியம்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்தார் ஸோ இந்தியாவுக்கு வந்து இவர் வந்து நிறையா இந்த பிரிட்டிஷ்க்கு அகேன்ஸ்டாக போராடினால பிரிட்டிஷ்க்கு வந்து இவர் மேலே கோவம் வந்து இவர் வந்து இம்ப்ரெசன்ட் பண்ணாங்க பர்மாவில் இம்ப்ரெசன் பண்ண உடனே இவர் வந்து ரொம்ப உடம்பு சரியாமல் ஆகி அதுக்கப்புறம் விடுதலை பண்ணிட்டாங்க ஆனால் அவங்க சொன்ன ரெண்டு பாயிண்ட் என்னென்னா நாங்கள் உன ஃப்ரீடம் உன்னை வந்து ப்ரிசன்லேருந்து வெளியில் கொண்டு வந்துடும் ஆனால் நீ வந்து எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்புறம் திருப்பி வந்து ஃப்ரீடம்காக சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஆனால் இவர் ஏற்றுக்க மாட்டார் ஏற்றுக்காமல் வந்து இவர் எஸ்கேப் ஆகி வந்துடுவார் எஸ்கேப் ஆகி வந்ததுக்கப்புறம் ஜெர்மனிக்கிட்ட அப்புறம் ஜப்பான் அவங்க கிட்டலாம் ஹெல்ப் கேட்டு அவர் வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மியை வந்து குரூப்பாக வந்து ஒரு ஆர்மியை வந்து அவர் கிரியேட் பண்ணுவார் நிறைய பீப்புள் அதாவது உலகம் முழுசு இருக்கிற இந்தியன்ஸ் வந்து அங்கெங்கே நிறைய கண்ட்ரீஸில் வந்து இம்ப்ரெசன் ஆகியிருந்த இந்தியன்ஸ் வந்து கூட்டிகிட்டு வந்து ஒரு டீம் பண்ணி இந்தியன் நேஷனல் ஆர்மியை வந்து உருவாக்கி பிரிட்டிஷ்க்கு அகேன்ஸ்டாக வந்து வார் பண்ணுவாங்க அதுக்கு அது மட்டும் இல்லாமல் உமன் வச்சும் அவர் வந்து ஒரு ஆர்மியை இது பண்ணியிருப்பாரு ஜான்சி அப்படின்னு ஒரு ஆர்மியோட நேம் அதுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு லேடி தான் அதுக்கு வந்து கேப்டனாக இருந்தாங்க ஸோ இந்த மாதிரி அவர் வந்து நிறையா நான் வயலன்ஸ் மூலமாக இல்லாமல் நம்மளால என்னெல்லாம் முடியுமோ அது அது மூலமா அவர் ஃப்ரீடம் எப்படிலாம் கிடைக்கும் கைண்ட் ஆஃப் பிரஷர் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ் ஒரு பக்கம் நான் வயலன்ஸ் இன்னொரு பக்கம் ஒரு வயலன்ஸை எடுத்தாலும் ஆல் தேர் மோட்டிவ் வாஸ் த ஃப்ரீடம் ஃபார் அவர் கண்ட்ரி ஸோ அதுதான் வந்து அவங்களுக்கு தெரிந்த வகையில் வந்து தேவர் ஃபைட்டிங் ஃபார் த ஃப்ரீடம்ல ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய லீடர்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இப்போ வந்து நீங்கள் ராணி லக்ஷ்மி பாய் அவங்க சொன்னீங்க சுபாஷ் சந்திர போஸ் அவங்க மகாத்மா காந்தி பற்றி சொன்னீங்க ஸோ நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் பற்றி சொல்ல மாட்டீங்களா வீரபாண்டி கட்டபொம்மன் ஓ சூப்பர் அவர் பத்தி தமிழ்நாடு அவர் தமிழ்நாட்டுல அவர் ஒரு ஃபைட்டரா இருந்தாரு அவர் பேர் சொன்னாலே ஒரு ஒரு கெத்து ஏன்னா அது வீரம் அப்படின்னு வருது அவர் வந்து 1760 பான் ஆனார் நான் எங்கன்னா பாஞ்சால குறிச்சின்னு ஒரு இடத்துலண்ணா அவர் எதுக்கு ஃபைட் பண்ணார்னா அது ஒரு ரீசனே இதுனா ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று இதுனா பிரிட்டிஷ்காரங்க வந்து நம்ம இந்தியன் ஒருத்தர்கிட்ட இந்தியன் வந்து ஒரு பிரிட்டிஷ்காரங்கிட்ட வந்து ஒரு கடன் வாங்கினார் அந்த கடன் கொடுக்க முடியாம என்ன பண்ணாங்க இவர் வந்து ஒரு டீல் வச்சுக்கிறார் நீங்கள் போய் ஒரு தமிழ்நாடு அரசுக்குள்ளே போயிட்டு நீங்கள் போய் காசு வாங்கிக்கோங்க அவங்கக்கிட்ட போயிட்டு அப்போ இவர் வந்து ஒரு ராஜா வந்தார்ண்ணா யாருன்னா கட்டபொம்மன்
அவர்கிட்ட கேட்கும் போது இவர் வந்து நான் தர முடியாது, நான் அதுக்கு தரணும், மற்றவங்க கடன் வாங்கிட்டு நான் அதுக்கு வரி கட்டணும் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன்ண்ணா. அப்போ வந்து திருநெல்வேலியில் வந்து ஜாக்சன் ஒருத்தர் வந்து ஃபுல்லாக அவர் தான் கண்ட்ரோல் இருந்தாருண்ணா, யாருன்னா பிரிட்டிஷ்காரு. அவர் வந்து ஒரு அன்பான லெட்டர் எழுதினாருண்ணா, யாருக்குன்னா கட்டபொம்மனுக்கு எழுதினார், எனக்கு வந்து இந்தமாரி உங்களை பார்க்கணும் சொல்லிட்டு. கட்டபொம்மனை அதை பார்த்துட்டு சரி நான் இவர் வந்து அன்பா லெட்டர் எழுதுறாரு நம்மளுக்கு, நம்ம போய் பார்க்கலாம் பார்த்தா இவர் ஃபுல்லாக அழிய விட்டாரான்ணா. யாருன்னா யார், ஜாக்சன் வந்து லாஸ்ட்ல எங்க மீட் பண்ணாங்கன்னா ராமநாதபுரத்துல வந்து மீட் பண்ணாங்கன்னா ரெண்டு பேரும். அப்ப வந்து சரி பாசமா இருந்தாரு, பேசும்போது நார்மலா பேச போறாரு. அப்புறமா இப்ப பார்த்தா இவர் வந்து ஒரு மாதிரி ஹாஷா பேசுறாரு, எதை பத்தி வரி வரிய பத்தி பேசுறது, நீங்க எது மாதிரி தரவாட்டுறீங்க, உங்களை இந்த மாதிரி பண்றேன், உங்க நாடு இது மாதிரி பண்றேன் சொல்லிட்டு. அப்புறம் அவர் என்ன பண்ணாரு, அங்க தப்பிச்சு விட்டாரு. அவருக்கு வந்து ரெண்டு தம்பிங்க இருந்தாங்க கட்டபொம்மனுக்கு, தூக்குதுரை குமாரசாமின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருந்தாங்களா, அவங்க ரெண்டு தப்பிச்சு போயிட்டாங்க. அப்புறமா என்ன பண்ணாரு, ஜாக்சன் துரை, அவர் ஃபுல் நேம் ஜாக்சன் துரைன்னு சொன்னாங்கண்ணா, ஜாக்சன் இல்ல ஜாக்சன் துரைன்னு சொல்லிட்டு அவர் அப்புறம் வந்து ஆரம்பிச்சாரு. நீங்க போயிட்டு இந்த மாதிரி இவரை போய் புடிச்சினாங்க சொல்லிட்டு போகும்போது, அப்போ வந்து நம்ம இந்திய தமிழ்நாடு கிட்ட வந்து அவ்வளோ வெப்பன்ஸ் எல்லாம் கிடையாது, டெவலப்மெண்ட் கிடையாது அவ்வளோ. அப்போ இவங்க பிரிட்டிஷ் என்ன பண்ணாங்க, இவங்க டேங்க்கு வெப்பன்ஸ் எல்லாமே எடுத்துன்னு போயிட்டு இவரை புடிச்சின்னு வந்துட்டு 1799 பாத்தீங்கன்னா அவரை வந்து தூக்குல போட்டாங்கண்ணா அந்த மாதிரி லாஸ்ட்ல பிடிச்சி. ஸோ ஈவன் மரணத்தை கூட நிறைய பேர் வந்து அனுபவிச்சாங்க, எதுக்காகனா இந்த ஃப்ரீடம்காக இல்லையா. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு நாடாக இந்தியா அப்படின்னு ஒரு சுதந்திர நாடாக நம்ம வந்து இருக்கிறதுக்கு எத்தனையோ பேர் அவங்களுடைய வாழ்க்கையை கூட தியாகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சுதந்திரம்னா உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? இப்போ நம்ம ஃப்ரீடம் வாங்கிட்டோம்ல, ஃப்ரீடம் வாங்கிட்டோம், இப்போ வந்து 73rd இண்டிபெண்டன்ஸை நம்ம கொண்டாடுறோம். ஸோ இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு பர்சன் அவங்களுடைய ஆசை, அவங்க நினைக்கிறது, அவங்க செய்ய நினைக்கிறது எல்லாமே அவங்க இஷ்டப்படி இருக்கணும்னு நினைக்கிறது தான் ஃப்ரீடம். ஏன்னா மற்றவங்களால ஃபோர்ஸ் பண்ணி நடக்கக்கூடாது. அவங்களுடைய இஷ்டப்படி அவங்க அவங்க செய்யறது, ஒரு பிளான், ஒரு ஸ்கெட்ச் போட்டிருப்பாங்க அவங்க லைஃப் இப்படி போகணும், அது மற்றவங்களால ஃபோர்ஸ் பண்ணாமல் நடக்கிறது ஃப்ரீடம். ஓகே, வேற நீங்க என்ன நினைக்கிறீங்க ஃப்ரீடம்னா? மற்றவங்க கண்ட்ரோலில் வந்து நம்ம இருக்கக்கூடாதுண்ணா. நம்ம வந்து அவங்க சொல்லி செய்யணும்ல, பேரண்ட்ஸ் கண்ட்ரோலில் இருக்கிறது வேற, மற்றவங்க நமக்கு தெரியாத கண்ட்ரோல் இருக்குது வேற, அதுதான் ஃப்ரீடம். ஓகே, நீங்க ஷரண்? நம்மளுக்கு இருக்கிற காமன் ரைட்ஸ், நம்ம நார்மலா இருக்கிற நம்மளோட ரைட்ஸ் வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரீடம் இருந்தாதான் நம்ம இது பண்ண முடியும். ஃப்ரீடம் இல்லாம மத்தவங்க சொல்றதுக்கு கீழே அடிபடைஞ்சு போகணும்னு அவசியம் இல்லை ஃப்ரீடம்னால. ஸோ ஃப்ரீடம்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க பென்னி? ஆக்சுவலாக ஃப்ரீடம் வந்து பெரிய பெரிய விஷயங்கள் விட என்ன கேட்டீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கான்ட்டு பார்க்கணும். லைக் இப்போ ஒரு ஒரு ஃப்ரீயா நம்ம ரோட்ல போறோம், இல்லை நம்ம வந்து வெளியில் ஒரு விஷயத்துக்காக போகிறோம், அந்த சின்ன ஆஸ்பெக்ட்ஸில் நம்ம ஃப்ரீடமை என்ஜாய் பண்ணுறோமா, ஃபீல் பண்ணுறோமா, அதுதான் ஆக்சுவலாக மெயின். ஏன்னா சின்ன விஷயத்துலேருந்து க்ரோ ஆர் டைனி ட்ராப்லெட்ஸ் மேக் அன் ஓஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி குட்டி எவ்ரி சின்ன சிட்டிசன், ஆக்சுவலாக நிறைய சிட்டிசன்ஸ் இருக்கிறாங்க, அதில் நிறைய பேருக்கு ஃப்ரீடம் இருக்குது, பாதி பேருக்கு ஃப்ரீடம் தே நாட் ஏபிள் டு என்ஜாய். நோ, வி என்ஷோர் ஆல் த ஸ்மால் பீசஸ் ஆர் ஃபிட்டிங் டுகெதர், வீல் என்ஜாய் தி என்டையர் ஃப்ரீடம். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் ஃப்ரீடம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க ஃப்ரீடம்னா என்ன நினைக்கிறாங்க பார்ப்போமா? சொல்லுங்க, நீங்கள் ஃப்ரீடம்னா என்ன நினைக்கிறீங்க? இந்தியா வந்து சுதந்திரம் வாங்கி எவ்வளோ ஆனாலும் நான் இந்த வருஷம் வந்து ரொம்ப கொரோனாவால் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. நிறைய பேர் வந்து வேக்சின் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க, வேக்சின் வந்தால் வந்து அந்த பாதிப்பெல்லாம் கொஞ்சம் குறையும், இன்னும் நமக்கு நல்லா ஃப்ரீடமாக அந்த தோணும். அதனால் வந்து எப்போ இந்த கொரோனா முடியுமோ அப்போ தான் இந்தியாவுக்கு வந்து முழு ஃப்ரீடம் திருப்பியும் கிடைக்கும் நான் நம்புகிறேன். ஃப்ரீடம்னா ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில் கிடைக்கும் விடுதலை. நீ அடிமையாக இருந்ததை நினைத்துப்பார், பரவாதே என்று தேவன் நம்பியும் செய்கிறேன். இந்த ஜீவனுள்ள வார்த்தையை நான் பின்பற்றினாலே நமக்கு கிடைத்த சுதந்திரம் நிறைவாக இருக்கும். ஆமீன். இந்த சுதந்திரம் வந்து நம்மளுக்கு வந்து முதல்ல நம்ம நாட்டில் சுதந்திரம் அதிகமாக இருந்தது, உண்மையான சுதந்திரம் இருந்தது. ஆனால் இப்போ வருகின்ற காலம்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகிறது பயமாக இருக்குது. இந்த காலத்தில் நடந்து சுதந்திரம் நடந்து போக முடியல, சுதந்திரமாக நடக்க முடியல, எங்கே போனாலும் பயமாக இருக்குது, வழிப்பறி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. சுதந்திரமே நம்ம நாட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன், போக போக சுதந்திரம் இருக்கமான ஒரு சந்தேகமாக இருக்குது. மக்கள் வந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு விழிப்புணர்வு ரொம்ப முக்கியமான அந்த விழிப்புணர்வுன்றது, அந்த விழிப்புணர்வு இல்லாமல் நடந்து போகிறான் மக்கள். அதுக்கு தனியாக ஒரு கும்பல் இருக்குது, கொள்ளாடிதுன்னு கும்பல் தனியாக இருக்குது. சுதந்திரம் இல்லாமல் நாட்டில் நம்ம மீண்டும் நம்ம சுதந்திரம் பெற்று வரணும். இதனுடைய நம்முடைய எல்லா சூழ்நிலை நம்மளுடைய சீக்கிரத்தில் மாறணும், நம்ம நாட்டில் எல்லாத்தையும் மாறணும். அதுதான் என்னுடைய
வேண்டுகோளுக்கு. நான் ரூல்ஸ் இருக்கணும், அந்த ரூல்ஸ்க்குள்ள ஃப்ரீடம் இருக்கணும். இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு பேரண்ட்ஸ் வந்து ஃப்ரீடமா மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்துருந்தாங்க, ஆனால் நம்ம ஃப்ரீடம்ங்கிற பேரில் வந்து நம்ம செல்ஃபி, வாட்ஸ்அப், எஃபி அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம அடிமையாகிருந்தோம். வேதாகமத்தில் கூட பவுல் ஒரு வசனம் சொல்லியிருக்காங்க, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் ஒன்றும் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன் அப்படின்னு 1 கொரிந்தியர் 6:16 நம்ம வாசிக்கலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் யூஸ் பண்ண நமக்கு ஃப்ரீடம் இருக்கு, ஆனால் அதில் அடிமையாயிடக்கூடாது. ஆதியில் வந்து தேவன் வந்து ஆதாம் ஏவாளை படைக்கும் போது நீங்கள் ஃப்ரீடமாக எல்லாத்தையும் சாப்பிடலாம், எக்ஸப்ட் அந்த ஒரு கனியை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் கொடுத்தாங்க, ஆனால் அதை மீறிட்டாங்க. நம்மளும் ஃப்ரீடமாக கரெக்டான வேலையை நம்ம லைஃப்பில் யூஸ் பண்ணுவோம். யோவானில் நம்ம வாசிக்கிறோம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆனீர்கள் என்று நம்ம பார்க்குறோம். இந்த கடைசி காலத்துலேயும் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்குற மெய்யான விடுதலையை நம்ம பெற்றுக்கொள்வோம். இதுதான் சுதந்திரம். இப்போ சுதந்திரத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு சுதந்திரம் நமக்கு வந்து எல்லாம் சுதந்திரமாக இருந்தது. எப்போ இந்த கொரோனா இது நமக்கு வந்ததோ நம்மளோட நார்மலான சுதந்திரமும் லாக் ஆகிடுச்சு. இப்போ என்ன வாழ்வாதாரமும் இல்லை, எதுவும் இல்லை, வேலையும் எங்களுக்கு எதுவும் இல்லை. இந்த சுதந்திரம், இது சுதந்திரமானே எங்களுக்கு சுத்தமாக புரியல. சுதந்திரம்னா என்னென்ன சுதந்திரம்ன்றது எங்களுக்கு மறந்து போச்சு. இதுதான் இந்த வாழ்வாதாரம் எப்போ மாறும்னு தெரியல. இந்த கொரோனா முடிஞ்சு நாங்கள் எல்லாம் பழைய மாதிரி வேலைக்கு போய் எங்கள் ஃபேமிலியை நாங்கள் பார்த்தா மட்டும்தான் அதுதான் எங்கள் சுதந்திரம். இப்போ எங்களை சுதந்திரமே அதுதான். Freedom is to do only those things God likes. Because when we say, no, it is my choice, it is my freedom, I can do whatever I want. For example, when I start to drink alcohol, it will make me a slave to sin. And to be a slave means to be not free. சுதந்திரம் இருக்குது ப்ரோ, பட்டு தமிழ்நாட்டில், இந்தியாவோட தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லை ப்ரோ. உண்மையாக ஃப்ராங்காக சொல்லணும்னா பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தனியான அன்டைமில் வெளியே வர்றது. இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எவ்வளோ ப்ராப்ளம் வந்துக்குது பெண்களுக்கு. அதுக்கு வந்து கரெக்டான ஒரு தண்டனை கிடச்சதுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் பெண்கள் வந்து கொஞ்சம் வெளியே வரது கம்ஃபர்ட்டாக இருக்கும். அந்த தண்டனை வந்து சிவராக இருக்கணும், பணக்காரன் ஏழை எதுவுமே பார்க்கக்கூடாது, கரெக்டாக நடக்கணும். அதுதான் சுதந்திரம் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். மற்றபடி ஜென்ஸு நார்மல் மக்களுக்கெல்லாம் வந்து சுதந்திரம் இருக்குது, பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை நான் ஃபீல் பண்ணுறேன். What is freedom? Others should not disturb me when I am in Christ. In the same way, I just should not disturb others. How to live freely? First, we have to confess our sins through Jesus. Then we can live a life freely and feel freedom in us. We have to obey to all the commandments that God has given us. Then we can live a life freely and feel freedom in us. ஃப்ரீடம்னு பார்த்தீங்கன்னா இப்போ எந்த விஷயத்துலையும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, ஸோ நம்ம எந்த ஒரு விஷயம் இப்போது இந்த இந்தியாவில் பண்ணுனாலும் ஸோ எதனா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துகிட்டே இருக்குது. அதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாலிட்டிக்லாம் சரி, மற்ற விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்குது. இன்னமும் எனக்கு தெரிஞ்சு ஃப்ரீடம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம வெளியே சொல்லிக்கலாம், அந்த மாதிரி நம்ம வெளியே போகிறோம் வரோம், அந்த எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம், அந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஆனால் எந்த ஒரு விஷயம் பண்ணணுனாலும் அதில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம பேக் பார்த்தீங்கன்னா அந்த பொலிட்டிக்கலோட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லா விஷயத்துலையும் இருந்துட்டுருக்கு. ஈவன் அதோட நம்ம பர்சனல் விஷயமா சரி, வேற எந்த விஷயம் இருந்தாலும் சரி. ஸோ அது பார்த்தீங்கன்னா யாரோட இன்வால்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கு அதில். ஸோ பர்சனல் விஷயம்னா இப்போ ஃபேமிலி ஆளுங்க அவங்களோட இன்வால்மெண்ட் இருக்கலாம், ஒரு தப்பு கிடையாது. பர்சனல் விஷயத்தில் நிறைய என்ன சொல்கிறது, கவர்மெண்டோட இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்குது. நம்ம இதை தான் பண்ணணும், இதை தான் பண்ணக்கூடாது, ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. இதுக்கு இப்போ இருக்கிற சிச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரியோட எக்கானமின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனில் போயிட்டுருக்கு. இப்போ பிரிட்டிஷ் காலத்தில் அவங்க இருந்தாங்க பாருங்கள், அந்த டைம்லேயே எங்கள் அப்பாலாம் சொல்லுவார், அப்போ இருக்கும் போதே எல்லா விஷயத்துக்கும் என்னென்ன தேவையோ அது எல்லாமே கிடச்சிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. நம்ம மேலே வந்து ஓவராக ப்ரெஷர் போட்டுகிட்டே இருக்காங்க. ஆஸ் வெல் ஆஸ் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்ன் பண்ணுறது ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆனால் அதோட எக்ஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு ஃப்ரீடம் இருக்கிற மாதிரியே யாருக்குமே தோணாது. ஆஸ் எ யங்ஸ்டராக என்னோடய ஃபீல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ட்ரி டெவலப் பண்ணனா ஒரு ப்ராப்பரான ஒரு பாலிட்டிக்கல் ஒரு மேனேஜ்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் டெவலப் ஆகும். இதுதான் என்னோட வியூ இண்டிபெண்டன்ஸ் பொறுத்த வரைக்கும். தேங்க்ஸ்.
விடுதலைனா என்ன? அடிமைத்தனத்துல நம்மளோட பாவமான அடிமைத்தனத்துல இருந்து விடுதலை இல்லையா? ஸோ நம்ம இப்ப பாவத்துல இருந்து ரசிக்கப்பட்டுட்டோம், நம்ம வந்து இப்ப சர்ச்சுக்கு போறோம், கம்யூனியன் எடுக்கிறோம், இதெல்லாமே ஒரு விடுதலை தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம பர்சனல் லைஃப்ல, பர்சனல் ஐ மீன் நம்ம ரூம்ல, நம்மளோட பர்சனல் ரூம்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்றதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மெய்யான விடுதலை அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம இப்ப நான் வந்து இன்னைக்கு நாள் ஃபுல்லா நான் வந்து ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா, என்னால வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன், ஆனா வந்து அதை முடிக்க முடியாது என்னால. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய எஃபி, இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் யூடியூப் ஸ்டோரிஸ் அந்த மாதிரி எல்லாம் போவேன். இத்தனைக்கும் யூடியூப்ல கத்துல வார்த்தைகளை கூட கேட்பேன், ஆனாலும் வந்துட்டு இன்னும் வந்து அதிகமா நான் வந்து கேட்கணும் அப்படின்னு நினைப்பேன், நான் நல்ல முடியாது. ஏதாவது ஒன்று ரேண்டம் வீடியோஸ் ஜோக்ஸ் அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருப்பேன் அப்புறம். ஸோ நம்ம பர்சனலாக நம்ம வீட்டில், நம்ம ரூமில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இன்னைக்கு நினச்சிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம அதை இன்னைக்கு ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக வந்து செஞ்சு முடிக்கணும். ஏன்னா இது ஒரு நன்மையான ஒரு காரியம் இல்லையா, அதை நம்ம என்னால் தொடர்ச்சியாக வந்து செய்ய முடியலை. ஸோ நன்மையான விஷயத்தை வந்து நம்ம செய்யணும், யோசிக்காம மாம்சத்தோடு ரத்தத்தோடு யோசிக்காம அதை நம்ம செஞ்சு முடிக்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலான ஒரு விடுதலை அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஃப்ரீடம்னா என்னன்னு பார்த்தோம் இல்லையா, இப்போ உண்மையாலுமே நம்ம சொசைட்டி எப்படி இருக்கு? நம்ம ஃப்ரீடம் வந்து அந்த சொசைட்டியில நம்ம என்ஜாய் பண்றோமா, இல்ல அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறோமா அனுபவிக்கலையா? What is your view? ஃப்ரீடம் பற்றி பேசுனா அதான் ஃப்ரீடம் வந்து கொடுக்கப்படாத நம்மளே எடுத்துக்கணும். இந்த சொசைட்டில வந்து சில இந்த சொசைட்டில ஆப்வியஸா வந்து சில பேர் ஃப்ரீடம் நல்லா என்ஜாய் பண்றாங்க, ஆனா இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா நிறைய பேர் ஃப்ரீடம் இல்லாத மாதிரி தான் இருக்காங்க. இன்னும் வந்து சில பேர் தான் எஜுகேஷன், இந்த அது உமன்ஸ் ரைட்ஸ், இன்னும் சில பேர் வந்து அப்படியே தான் இருக்காங்க முன்னாடி இருந்த மாதிரியே. சோ நிறைய ஃப்ரீடம் இல்லன்றீங்க சொசைட்டில அப்படினு சொல்ல முடியாது, லைக் 50% ஃப்ரீடம் இருக்கு இன்னும் இல்ல. சொல்லுங்க ஃப்ரீடம் பத்தி நம்ம சொசைட்டில எப்படி இருக்கு ஜெர்ஷா? அந்த காலத்துல காந்திஜி வந்து சொல்லியிருந்தாங்க, என்னைக்கு ஒரு பெண்மணி நைட்டு 12 மணிக்கு ஃபுல்லா நகையெல்லாம் போட்டு கிராண்டா ஒரு ஃபங்க்ஷனுக்கு எதுக்கோ போறாங்களோ, முழுமையா அப்படியே திரும்பி அதே மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் இருந்தானா அப்போதான் அந்த நாடு சுதந்திரம் பெறுது. ஆனால் இந்த காலத்தில் அப்படி எதுவுமே நடக்கலை, நிறைய அபியூஸ் நிறைய நடக்குது இந்த காலத்தில். ஸோ அது வந்து தடுக்கப்படணும் கண்டிப்பாக. ஸோ இன்னும் அந்த சமுதாயம் வந்து ஒரு சுதந்திரத்தை நம்ம அனுபவிக்காத மாதிரியே இருக்கும் இல்லையா? ஸோ வேற என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க சமுதாயத்தில், சுதந்திரத்தை அனுபவிக்கிறோமா இல்லையா, சுதந்திரம் இருக்கா இல்லையா? இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா கொரோனா டைம்ல வந்து வெளியில போனாலே எல்லாருக்கும் அஃபெக்ட் ஆகுது அந்த இதுல. அப்போ பாத்தீங்கன்னா எல்லாரும் வீட்டு உள்ள இருந்துங்கன்னா அவங்க குவாரண்டைன் பண்ணிருக்காங்கண்ணா. இப்போ ஃப்ரீடம் வந்து அவங்களால வந்து ஒரு இதுவா இருக்க எடுத்துக்க முடியல, அந்த அளவுக்கு சுதந்திரம் இல்ல. என்னன்னா மாஸ்க் கூட போடாம இருக்க முடியல, சுதந்திரம் இல்லாத மாதிரி இருக்கு. ஆனா சில பேர் பாத்தீங்கன்னா அவங்க ஃப்ரீடம் எடுத்துக்கினே சுத்தின்னு இருக்காங்க வெளியிலாம், கொரோனா வச்சா நான் வச்சு சுட்டு அப்படி இருக்காங்க. சார் நீங்க எப்படி பாக்குறீங்க பெண்ணி? ஆக்சுவலா என்ன கேட்டீங்கன்னா முன்னாடி இருந்த இந்தியா லைக் பிஃபோர் த 2000s அப்போ இருந்ததை காட்டிலும் இப்போ ஃப்ரீடம் அதிகமா இருக்குன்ட்டு நான் இது யோசிச்சுட்டு இருக்கும் போது தோணுச்சு. லைக் முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா உமன் அவ்வளவா தே ஆர் நாட் அலவுட் டு யூ நோ டேக் த பொசிஷன்ஸ், நிறைய பொசிஷன்ஸ் ரோல்ஸ்ல அவங்க கிடையாது. பட் தென் யூ டேக் த ஆஃப்டர் 20s அண்ட் பீரியட்ஸ் இப்போ நிறைய பொசிஷன்ஸ்ல உமன் இருக்காங்க, யூனோ ஃபினான்ஸ் மினிஸ்டர் எவ்ரி பிளேஸ். ஓ முன்னாடி அண்ட் முன்னாடி தேர் வாஸ் அ லாட் ஆஃப் யூனோ திஸ் காஸ்ட் இன்இக்வாலிட்டி ரேசிசம் நிறைய வந்து அந்த டியூரிங் த ஃப்ரீடம் வாங்கிட்ட பிறகுமே சொசைட்டி கல்ச்சர்னால தேர் அ லாட் ஆஃப் திங் யூனோ சைல்ட் No labor and all the stuff. So, அதெல்லாம் இருந்த நிறைய டைம்ல அப்போத்துலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் அவேர்னஸ் நிறைய இடத்துல யூனோ தே ஆர் வாய்ஸிங் அவுட், சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறாங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே தேர் வாய்ஸிங் அவுட் தேர் ஒப்பீனியன் அண்ட் தி என்டையர் திங் இஸ் நவ் சேஞ்ச்ன்ற மாதிரி தான் தோணுது. லைக் லாட் ஆஃப் அவேர்னஸ் இஸ் கிரியேட்டட் கண்டிப்பாக. ஆனால் இன்னொன்று விஷயம் என்னன்னா வி ஆர் நாட் இன்னும் ஃபுல்லாக சுதந்திரம் கிடைக்கல, கண்டிப்பாக சொல்லணும் ப்ராசஸில் இருக்க மாதிரி தான் இருக்கு கண்டிப்பாக. பட் தேர் இஸ் அ லாட் ஃப்ரீடம் ஃபைட்டர் மாதிரி தான் இருக்கீங்க இப்போ கண்டிப்பாக இல்லையா? இப்போ இருக்க சொசைட்டியில் நம்மளும் ஃபைட் பண்ண வேண்டியதாக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபைட் பண்ணலாம்னா நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷன் எப்படி இருக்க போறாங்க? இருக்க போறாங்க. ஸோ இந்த காஸ்ட் ரேசிசம் ப்ராசஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா லைக் ஃப்ரீடம் ஆக்சுவலா நம்ம ஒரு அதாவது கடையில போய் பொருள் வாங்குற மாதிரி இது கொடுத்துட்டோம் இது கொடுத்துருங்க ஃபுல்லா அப்படின்றத வாங்க முடியாது. இட் கோஸ்
ஏன்னா ஒரு ஒரு டைம்ல புது புது பாண்டேஜஸ் ஆர் கெட்டிங் ஃபார்ம்ட். அப்போ இல்லாத நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இப்போ நம்மளுக்கு இருக்கு. இப்போ இல்லாதது அப்புறம் வரும். த மூவி ஃபைட், த மூவி யூனோ ப்ராக்ரஸ், தி அப்ரோச் வி டேக் ஆல்சோ. நிறைய சக்சஸ் வராதுக்கு ரீசனே யூனோ ஃப்ரீடம்க்குன்னு ஒரு அப்ரோச் இருக்கணும். அந்த அப்ரோச்சை வி டேக் இட் ப்ராப்பர்லி, ஐ திங்க் வில் அச்சீவ் லாட் ஆஃப் ஃப்ரீடம் ஈவன் இன் ஆர் பர்சனல் லைஃப், சொசைட்டி லைஃப், எல்லாத்துலேயுமே நம்ம அடிப்பானா கண்டிப்பாக வரும். சரி, இப்போ கொஞ்சம் பர்சனலாக வரலாம். கண்டிப்பாக. ஸோ உங்கள் ஃபேமிலி, இப்போ நீங்கள் வந்து யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க, ஓகே. ஸோ உங்களுக்கு உங்கள் ஃபேமிலியில் எப்படி இருக்குது ஃப்ரீடம், சுதந்திரமாக இருக்கீங்களா, இல்லை எந்தெந்த கைண்ட் ஆஃப் சுதந்திரம் உங்களுக்கு இருக்குது, எது எது இல்லை ப்ராக்டிக்கலாக? உண்மையாலே சுதந்திரம் இருக்குது. ஏன்னா அம்மாக்குன்னு வாங்கி கொடுத்த ஃபோனை மோஸ்ட்டாக 95% நான் தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறேன். ஸோ எங்கள் அம்மாவுக்கு தெரியும் நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ண மாட்டேன் சொல்லி, எந்த தப்பான காரியத்தில் போக மாட்டேன்னு சொல்லி எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் இன்ன வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கேன், அதை விட்டு நான் போக மாட்டேன். ஸோ என்னுடைய லைஃப் ஸ்டைலில் ஃப்ரீடம் இருக்குது. நீங்கள் ஷரண்? கண்டிப்பாக இருக்குது, ஃப்ரீடம் இருக்குது. ஆனால் அந்த ஃப்ரீடம் வந்து பேடாக யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து என்னென்ன ஃப்ரீடம் இருக்குது, என்னென்ன இல்லை இப்படி காமனாக தெரில. லைக் எந்த ஃப்ரெண்ட்ஸோட போகணுமோ அவங்க கூட போகலாம், தேவையில்லாத இருக்கும். அது நம்மளுக்கே தெரியும் அது பண்ணக்கூடாதுன்னா ஓகே. நான் நார்மலாக எனக்கு என்ன ஃப்ரீடம் வேணுமோ எல்லாமே இருக்கு. யூ என்ஜாய் தி ஃப்ரீடம் அட் ஹோம். ஓகே, நீங்கள்? ஃப்ரீடம் இருக்குது, நான் வீட்டில் இருக்கு. ஆனால் வந்து பேரண்ட்ஸ் சொல்லத்தை வந்து கேட்பேனா, ஏன்னா அவங்கள மீறி எதாவது செய்ய முடியாது. அதை இப்போ ஃப்ரீடம் இல்லை இல்லையா உங்களுக்கு? மிச்சதெல்லாம் அவங்க அவங்க சொல்லுறத செய்வேனா, மிச்சது அவர் அதை தவிர்த்து வேறு எதுவும் அது கிடையாது. ஸோ எது நல்லது அப்படின்றத கேட்டு கீழ் பண்ணிடுவீங்க. ம், சரி, ஓகே. சொன்னீங்க மோகன் சொன்ன மாதிரி, நான் ஆக்சுவலாக பேரண்ட்ஸ் சொல்றது, அதாவது வீட்டிலன்ற போது மெயின் கண்ட்ரோல் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கும். அதாவது ஆக்சுவலி தே டோன்ட் கண்ட்ரோல், அவங்க ஒரு ஏஜ் ஆஃப் மெச்சூரிட்டி வரைக்கும் நம்மளை பாதுகாக்கிறாங்க. ஸோ அந்த பாதுகாப்பு கீழே இருக்கிறது வந்து இட்ஸ் ஆக்சுவலி அ குட் திங் டில் வி கெட் த மெச்சூரிட்டி. அண்ட் நீ நம்ம பர்சனல் லைஃப்ல பார்த்தாலுமே ஒரு லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி வந்த பிறகு தே கிவ் அஸ் அ லாட் ஆஃப் ஃப்ரீடம். ஒரு ஏஜ், ஒரு நோ கைண்ட் ஆஃப் எக்ஸ்போஷர் வந்துட்ட பிறகு வி என்ஜாய் லாட் ஆஃப் ஃப்ரீடம். என் வீட்டில் நான் சின்ன பையனாக இருக்கும் போது சாப்பிட்றது முதற்கொண்டு நான் என்ன சொல்கிறனோ அது கிடைக்காது. எப்பவுமே தே டிசைட் த மெனு, தே டிசைட் எவ்ரி திங். ஆனால் இப்போ போனால் என்னை கேட்காம அவங்க நிறைய டிஷஸ் பண்ணுறது இல்லை. ஸோ பிகினிங், ஏன்னா நம்ம வீட்டில் சாப்பாடு தான் மெயின் விஷயம். ஸோ நம்மளை கேட்டுட்டு நம்மளை கன்சல்ட் பண்ணி அந்த மாதிரி ஒரு நிறைய யூனோ இட்ஸ் ஆக்சுவலி ஏஜ் கைண்ட் ஆஃப் திங். மெச்சூரிட்டி ரீச் ஆன உடனே ஒரு ஃப்ரீடம் நம்மளுக்கு கிடைக்குது. அது உண்மைதான், கண்டிப்பா. வளர வளர வென் வி ஆர் கெட்டிங் மெச்சூர்ட், ஒரு கைண்ட் ஆஃப் ஃப்ரீடம் ஒரு அன்லாக் ஆகிட்டே இருக்கும் ஒரு ஸ்டேஜில். சரி, ஓகே. ஸோ இது வந்து நம்ம ஃபேமிலியில் பற்றி பேசுவோம். இப்போ வந்து நம்ம கடைசி நாட்களில் நம்ம வாழ்கிறோம், அதை பற்றி தான் நம்ம இந்த ப்ரோக்ராமில் அடிக்கடி நம்ம பேசுகிறோம். கண்டிப்பா. ஸோ இதில் வந்து ஃப்ரீடம், சுதந்திரம் அப்படிங்கிறது இன்னொரு வகையில் நம்ம சொல்லணும்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம பர்சனல் லைஃப்பில் நம்ம ஃப்ரீடமாக இருக்கோமோ, ஃப்ரீயாக இருக்கோமோ, அதுதான் வந்து நம்ம மற்றவர்கள் வாழ்க்கையிலும் வந்து இம்பேக்ட் பண்ண முடியும். இஃப் வி ஆர் செல்ஸ் ஆர் இன் பாண்டேஜ், நம்ம வந்து விடுதலையை வந்து கொண்டு செல்ல முடியாது. இப்போ என்ன மீன் பண்ணுறேன்னா, ஒரு சுதந்திரம் அப்படிங்கிறது, விடுதலைங்கிறது நம்ம பர்சனல் வாழ்க்கையில் நம்ம பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது, சாபத்திலிருந்து விடுதலை பெறுவது, இப்போது ஒரு சிக்னஸோ ஒரு வியாதியோ வரும்போது அதுலேருந்து விடுதலை பெற்று மீண்டு வருவது, ஆண்டவர் விசுவாசித்து, இந்த காரியங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அடிக்ஷன்லையோ இல்லை ஏதாவது சின்லையோ இருந்து ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் மேற்கொண்டிருக்கீங்களா, அந்த பற்றி ஏதாவது ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லணும். இப்போ அடிக்ஷன்னு சொன்னீங்க, அடிக்ஷன் என்னோட லைஃப்பில் எப்படின்னா, மம்மி சொல்லுவாங்க. ஸோ மோஸ்ட்டாக மம்மி சொல்கிறது வச்சு தான் நான் வந்து என்னோடய எல்லாமே இருக்கும், மார்னிங்லேருந்து நைட் வர. சின்ன வயசில் லைக் 8th or 7th இருக்கும்போது கேம்ஸ்க்கு நான் ரொம்ப அடிக்டடாக இருந்தேன். அடிக்டட் லெவலுக்கு கொஞ்சம் கீழேன்னு வச்சுக்கலாம். லைக் நான் ரொம்ப ப்ளே பண்ணிட்டே இருப்பேன், வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, தனியாக தான் இருப்பேன். ஸோ வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, நான் கேம்ஸ் ரொம்ப விளாடுவேன். அப்புறம் ஒரு லிமிட்க்கு அப்புறம் எனக்கே தோணுச்சு, இது நான் ரொம்ப இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு. அப்புறம் இது அடிக்ஷன் மாதிரியே எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் கில்ட்டியாகவும் ஃபீல் பண்ணேன், நான் ரொம்ப டைம் இதில் வேஸ்ட் பண்ணுறேன், இது தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லி. அப்புறம் மம்மி வந்து, மம்மிக்கு தெரியாது நான் இந்த மாதிரி கேம் விளாட்றேன், ஏன்னா மம்மி இல்லாத அப்போ தான் நான் மோஸ்ட்டாக விளாண்டுருப்பேன். மம்மி வந்ததுக்கப்புறம் மோஸ்ட்டாக லேட்டாக வருவாங்க, ஸோ தெரியாது அவ்வளோவா. அப்புறம் நானே ஃபீல் பண்ணனால கொஞ்சம் விட ட்ரை பண்ணேன். நான் அதுலேருந்து வேற ஒரு விஷயத்துக்கு வந்து என்னோடய ஃபோக்கஸ் வந்து வேற ஒரு விஷயத்தில் வச்சனால அது ஈஸியாக அடிக்ஷன்லேருந்து வெளில வந்து. ஓகே. ஸோ இந்த மாதிரி
உங்களுடைய பர்சனல் லைஃப்ஸ்லையும் ஏதாவது ஒரு அடிக்ஷன், ஒரு சின், அதுலேருந்து ஆண்டவர் எப்படி உங்களை விடுதலை பண்ணியிருக்காரு? என்னுடைய லைஃப்லன்னு இல்லை, தெரிஞ்ச ஒருத்தவங்க ஃப்ரெண்ட், ஒரு ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சு டிக்டாக் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம், டிக்டாக் மியூசிக்கலி அதெல்லாம் ரொம்ப அடிக்ஷனாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து சைனா ப்ராடக்ட்னால அது இப்போ இல்லாமல் போயிடுச்சு. அதுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயங்கர அடிக்ஷன் ஆயிட்டாங்க. ஸோ ஸ்டடீஸ் அப்படிக்கா பார்க்க முடியல. ஸோ என்ன அடிக்ஷன்னா படிக்காம சாப்பிடாம நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் எந்திச்சி தூங்குற மாதிரிலாம் டிக்டாக்லாம் அந்த மாதிரி நிறையா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது இப்போ எங்களுக்கு கேள்விப்பட்ட பிறகு அதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு கூட பேச போகிறது ஸ்கூலில் படிக்காம வந்து அவங்க பேரண்ட்ஸ் எங்ககிட்ட சொல்லிமா கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணுங்க அப்படி சொல்லி அப்படி பேசி கொஞ்சம் கொஞ்சமாக விட ஆரம்பிச்சு அப்படியே அதை விட்டு அப்படி இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து ஒரு எனக்குன்னு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு அதாவது ரொம்ப பெரிய ஃபேமிலி இல்லை நார்மல் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெரிய பேக்ரவுண்ட் இல்லை. ஸோ வித் ஆல் திஸ் ஐ ஹேட் அ மைண்ட் செட் நம்ம ஒரு சின்ன ஆள், நம்ம பெருசாக எதுவும் அச்சீவ் பண்ண முடியாது. ஈவன் வென் வி கோ டு ஸ்கூல் காலேஜ் இதெல்லாமே வந்து மற்றவங்க பண்ணுவாங்க நம்ம பார்ப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட், ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு இன்ஃபியாரிட்டி, இன்னும் இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து பிசாசு விதைச்சிருந்தான். ஸோ அது வந்து எனக்கு எப்போ ரியலைஸ் ஆச்சுன்னா வென் வி யூனோ என்கவுண்டர் வித் ஜீசஸ் நடந்த பிறகு, ஏசப்பா நம்ம வாழ்க்கையில் வந்து அந்த அனாயிண்டிங்லாம் கொடுத்த பிறகு தான் ஐ ரியலைஸ் தட் ஐ வாஸ் ஹேவிங் அ டிஃப்ரெண்ட் மைண்ட் செட் தேன் வாட் ஜீசஸ் வாண்டட் மீ டு ஹேவ். ஏசப்பாக்குள்ளே இருக்கிற மைண்ட் செட்டை விட நான் வேற ஒரு மைண்ட் செட்டில் லாக் ஆயிருந்தேன் அப்படின்ட்டு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது. தென் ஐ யூனோ ஐ லேர்ன் தட் ஐ நீட் அ டெலிவரன்ஸ், ஒரு விடுதலை வேணும், ஒரு யூனோ ஃப்ரீடம் வேணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் பண்ணது நான் அப்போ தான் பண்ணேன். ஸோ யூனோ ஐ ஸ்டார்ட் கெட்டிங் க்ளோஸ் வித் ஜீசஸ். தட்ஸ் ஹவு யூனோ அந்த ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு இன்ஃபீரியாரிட்டி என்னெல்லாம் இருந்துச்சோ யூனோ அந்த தி ஓல்டு த பர்சன் ஆஃப் மீ, ஸோ அந்த ஓல்டு பர்சனை ஃபுல்லாக யூனோ எடுத்து போட்டு ஒரு புது மனுஷனை ஆண்டவர் மாற்றினார். அது வரைக்கும் எனக்கு மியூசிக் வாசிக்க தெரியும் அது வரைக்குமே, ஆனால் வாசிக்க மாட்டேன். வெளியில் இடத்துல போனாலுமே தே யூனோ புட் அஸ் டவுன், ஒரு லெவலில் இருப்போம், அது வரைக்கும் வாசிக்க தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் ஆக்சுவலி ஏஞ்சல் டிவி மீட்டிங்ஸ் தான் வந்தேன் ஃபஸ்ட்டு. ஸோ அங்கே வந்து வாசிக்கிறதுக்கு முன்னாடி மீட்டிங் அட்டன் பண்ணி ஒரு டெலிவரன்ஸ் பெற்ற பிறகு இதே இடத்துல ஆண்டவர் என்னை வாசிக்க வச்சார். குட்டி குட்டி விஷயங்களை வாசித்து யூனோ அது வரைக்கும் என்னால் வாசிக்க முடியும், பாட முடியும், அதெல்லாம் எதுவுமே தெரியாது. பட் தென் லேட்டர் ஆன் அந்த ஒரு இதை வெளியில் கொண்டு அந்த கேரக்டர் வெளில கொண்டு வந்து பழசெல்லாம் இன்னும் உடச்சி போட்டு இந்த மைண்ட் செட் நெகட்டிவிட்டி எல்லாம் எடுத்து போட்டு என்ன பலருக்கு ஆசீர்வாதமாக ஒரு ஊழியம் செய்யும்படியா, இன்னொருத்தவங்களுக்கு மினிஸ்ட்ரி செய்யும்படியா, இன்னொருத்தவங்களுக்கு ஏன் மூலமாக டெலிவரன்ஸ் போகும்படியா நிறைய பேர் நான் மீட்டிங்ஸ்லேயும் பார்த்துருக்கேன். இன்னும் தி கமெண்ட் ஷேர், எனக்கு இந்த டைமில் டெலிவரன்ஸ் ஆச்சு, இந்த டைமில் டெஸ்டிமனிஸ் வந்துச்சு, ஃபீட்பேக் ஃபார்ம்ஸ், அதெல்லாம் நடக்கும்போது. ஸோ இட்ஸ் ரியலி எ பிளெஸிங். அதனால உண்மையான டெலிவரன்ஸ் யார் மூலமாக வரும்னா ஆண்டவர் மூலமாக, தி என்கவுண்டர் வித் ஜீசஸ். ஸோ நிறைய பாவங்களை விட நிறைய மைண்ட் செட்ல ஆக்சுவலா நம்ம லாக்டா இருப்போம், நிறைய பாண்டேஜஸ்ல இருப்போம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நம்மள விடுதலை செய்ய வாஞ்சியா இருக்கார். கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ நீங்க உங்க லைஃப்ல எப்படி ஃப்ரீடம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா? ஆனா இந்த உலகத்துல வந்து எல்லாரும் வந்து பாவம் செய்யாம இருக்க மாட்டாங்கண்ணா, நானும் தப்புலாம் செஞ்சுப்பேன். ஆனா வந்து எனக்குள்ள ஒரு குற்ற மனசாச்சு வரும், ஐயோ நம்ம தப்பு செஞ்சுட்டுமே, இதுமே செஞ்சுட்டுமேன்னு. ஆனா ஒன்னு ஒரு வசனம் ஒண்ணு இருக்கும்ண்ணா, அறிக்கை செய்து அந்த பாவத்தை விட்டு விடுங்கல்ல. ஆனால் வந்து அந்த கில்ட்டி ஃபீல்னஸ் கொண்டு வந்தது யார் பார்த்தீங்கன்னா, அந்த டேவில்லாம் அந்த மாதிரி கொண்டு வந்து நீ வந்து தப்பு செஞ்சிட்ட தப்பு செஞ்சிட்டேன். அப்போ நான் நினைப்பேன், நமக்காக எனக்காக வந்து இயேசப்பா அப்பயே ரத்தம் செஞ்சுட்டு இந்த பாவத்துலேருந்து நமக்கு விடுதலை கொடுத்துட்டாரு, இதுமாரி நம்ம அந்த கில்ட்டி ஃபீல்னஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, ஆனால் வந்து தப்பு செய்யக்கூடாது அது ஒரு டைமில், அப்புறம் அதே ஒரு கண்டினியூவாக இருக்கக்கூடாது சொல்லிட்டு. நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்ட். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆண்டவர் இயேசப்பா மூலமாக தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ பார்க்குறதான ஃப்ரெண்ட்ஸும் சரி, ஸோ ஏதாவது ஒரு அடிக்ஷனில் ஏதாவது ஒரு பாவத்தில் நம்ம இருக்கோம்னா நமக்கு நல்லா தெரியும், அது வி வில் நோ இட், மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ நமக்கு நல்லா தெரியும். ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு போய் இயேசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்த ஆண்டவரை இந்த மாதிரி ஒரு பாவ பழக்கம், இந்த அடிக்ஷன், இந்த வந்து என்னுடைய வாழ்க்கையில் அதுக்கு நான் அடிமையாக இருக்கேன். ஏன்னா பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான், அதான் வசனம் சொல்லுது இல்லையா. ஸோ அப்போ நம்ம பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறதா அந்த காரியத்தை எடுத்துகிட்டு போய் ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஏசப்பா என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு விடுதலை வேணும். இப்போ வந்து ஆண்டவர் வந்து நம்ம மன்னிப்பு கேட்கும்போது மன்னிப்பு கொடுக்குறாருல, அதோட அடுத்த ப்ராசஸ் என்னென்னா அதுலேருந்து ஃப்ரீடம். இப்போ நம்ம மன்னிக்கப்படுறது ஒரு ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா அது ஃப்ரீயாக அதுலேருந்து ஃப்ரீடம் பெற்று விடுதலையோடு வாழ்வது, இனி அதுக்கு அடிமையாக இல்லாமல் இருக்கிறது. இதுதான் வந்து ஒரு உண்மையான ஃப்ரீடம். மறுபடியும் போய் இன்னொரு அதே பாவத்தில் மறுபடியும் செய்கிறோம் அப்படின்னா வி ஆர் நாட் ஃப்ரீ, இன்னும் ஃப்ரீடம் ஆகலைன்னு அர்த்தம். அப்போ வந்து மறுபடியும் ஐயேசப்பாட்ட ஒப்பு கொடுத்து குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் வசனம் சொல்லுங்க. அதே அதுதான் ரொம்ப முக்கியம். ஏசப்பா தான் நம்மளை வந்து விடுதலை செய்ய முடியும்,
அதே போல மோகன் சொன்ன மாதிரி நம்ம வந்து அந்த பாவத்திலேருந்து இப்போ விடுதலை பெறுறோமா, பெற்ற பிறகு அந்த சுதந்திரத்தை நம்ம மறுபடியும் பாவம் செய்வதற்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ தட் இஸ் வந்து ஃபூலிஷ்னஸ். நம்ம ஒரு விடுதலையான பிறகு மறுபடியும் போய் லாக் ஆகுறது. ஸோ இன்றைக்கும் வந்து பார்க்குறதான ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பாவ பழக்கத்துக்கு நீங்கள் அடிமையாக இருந்தீங்கன்னா, ஏதாவது ரகசிய பாவங்களுக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா, இந்த நாளில் ஒரு முடிவு எடுங்க. என்னன்னா, ஏசப்பா மட்டும்தான் உங்களுக்கு விடுதலை செய்ய முடியும். அந்த விடுதலையை நீங்கள் உணர வேண்டும், நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும்னா ஏசப்பா கிட்ட நீங்கள் ஜெபிங்க. ஜெபிக்கும் போது ஏசப்பாவுடைய கிருபையினால் அவருடைய பிரசன்னத்தினால உங்களை நிச்சயமாக விடுதலை ஆக்குவார். விடுதலை ஆன பிறகு நீங்கள் வந்து தொடர்ந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அவருடைய கிருபையில் வளர வேணும், அவரோடு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் வளர வேண்டும். ஏன் அப்படின்னா, மறுபடி போய் நம்ம பாவத்துக்கு அடிமையாக கூடாது. ஸோ இந்த விடுதலையை உணர்ந்து இந்த விடுதலையை வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணி நம்ம வாழணும். அந்த வாழ்வதற்கு தான் ஏசப்பா அந்த விடுதலையை கொடுக்குறாரு இல்லையா. மறுபடியும் போய் அடிமையாக கூடாது. இதுதான் வந்து நம்ம கலாயத்தேர் 5:13 வாசிக்கிறோம், 1 பேதுரு 2:16 வாசிக்கிறோம். என்னென்னா இந்த வசனங்கள்லாம் எடுத்து வாசிங்க. வாசிக்கும் போது நமக்கு வந்து தெரியும் எதுக்காக ஆண்டவர் நம்மை விடுதலை ஆக்கினார். நம்ம ஃப்ரீடம் ஃப்ரீடம் நம்ம சொல்கிறோம், சுதந்திரம் சொல்கிறோம். அந்த சுதந்திரத்தை உண்மையான விதத்தில் நம்ம அனுபவிக்கணும். அதை வந்து எப்படி உண்மையான ஃப்ரீடம் ஏசப்பாவுக்குள்ளே இருக்குன்றதை நம்ம அனுபவிக்கணும். அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணவும் கூடாது. அதுதான் வந்து வேத வசனம் நம்ம எச்சரிக்குது. ஸோ இன்றைக்கி அந்த சுதந்திரத்தை ஏசப்பா நமக்கு கொடுக்குறார், அந்த விடுதலை ஏசப்பா நமக்கு கொடுக்குறார். நம்ம வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில், நம்ம ஆத்துமாவில் பாவத்திலிருந்தும் சாபங்கள்லிருந்தும் விடுதலை பெற்று வாழ்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த விடுதலை உணரும் போது தான் நம்ம பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ஸோ இதுதான் ஃப்ரீடம் ஃப்ரம் இன்சைட் அவுட். நம்ம வாழ்க்கையிலும் விடுதலை, நம்ம சுற்றிலும் விடுதலை. அதுதான் வந்து ஏசப்பா நமக்கு கொடுக்குறார். ஸோ நிச்சயமாக பார்க்கறதான நேர்கள், உங்களுக்கும் சரி, இந்த நாள் விடுதலையின் நாள் அவங்க வாழ்க்கையில் இருக்கட்டும். ஒரு முடிவு எடுங்க. நீங்கள் போயிட்டுருக்கிற பாதையில் தவறான பழக்க வழக்கங்கள், ஏதாவது தவறான ஹேபிட்ஸ், போர்னோகிராஃபி, தவறான விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா, இந்த நாளில் ஒரு முடிவு எடுங்க. எத்தனையோ விதமான ரகசிய பாவங்களுக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா, இந்த நாளில் ஒரு முடிவு எடுங்க. முடிவெடுத்து ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, அறிக்கை செய்யுங்க. ஏசப்பா, எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை வேணும் என்று கேளுங்க. நிச்சயமா ஏசப்பா உங்களை விடுதலை செய்வார். ஏன்னா நம்ம வேதம் வசனம் சொல்றது, நம்ம பாவங்களை நம்ம மறைத்தோம்னா நம்ம வாழ்வடைய மாட்டோம். அவள் அறிக்கை செய்து விட்டு விடும் போது இரக்கம் பெறுகிறோம், கிருபையை பெறுகிறோம். அவருடைய குமாரனா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களிலிருந்து நம்ம விடுதலை ஆக்கி நம்மை சுத்திகரிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார், நீதி உள்ளவராக இருக்கிறார். இந்த நாளில் நீங்க ஏசப்பா கிட்ட கேளுங்க, நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை செய்வார். ஒரு விடுதலை உணர்வீங்க, அந்த விடுதலையை இப்போ தக்க வைத்துக் கொள்ளுங்க, அந்த விடுதலை வாழுங்க, சுதந்திரமாய் வாழுங்க. நிச்சயமா ஏசப்பா நமக்கு உன்னதமான வாழ்க்கையை வைத்திருக்கிறார். இந்த விடுதலையை மிஸ்யூஸ் பண்ணவே கூடாது. ஓகே, Father, we thank you for all your wonderful children, your sons and daughters who have joined us in this program today, that we can learn about freedom and that we can learn that through Christ Jesus we have been set free from the bondage of sin. Lord, we pray, O God, from this day forth that you will help every one of your sons and daughters to walk in a life of holiness, that they will seek you only, that they will seek your face every day of their lives, O God. And we pray, Holy Spirit, every time that we are tempted to fall into sin, every time the devil tries to throw something at us that we may fall into sin, we pray, O God, that you'll convict us immediately, O God, convict us so that we will not fall into that sin, but instead we will repent and we will turn back towards you. We pray, O God, that your children will be blessed. And we pray, Lord, that even as we celebrate today, the Independence Day of India, we pray, O God, that this mighty nation will be blessed even more, God. We pray for the leaders of this nation. We pray that you will bless them, O God. Even as the Bible says that it is our duty to pray for the leaders of this nation, we stand here as the youths of this nation, as the children of this nation, and we pray, O God, a blessing upon our leaders of this nation. We pray, O God, that you'll give them wisdom to walk according to the way that you have told them to govern this nation, O God. We pray, Lord, that the plan that you have for this nation of India, we pray that you'll bring it forth from heaven onto this earth, and that every person in the governing bodies and the governing authorities will do their work according to this plan that you have in heaven, Lord. And we pray, O God, that even as the wonderful promise and the wonderful word of the Bible, of the gospel, is being preached in the many parts of India, we pray, Lord, that not only will the words go forth,
but your spirit will go forth as well to touch the lives of this nation. And we pray, O God, that the spirit of suicide, the spirit of death, the spirit of famine that is over this nation, O God, we break its hold over the nation of India. And we pray, O God, that this nation will be set free, not only in the physical realm, but in the spiritual realm as well. We pray, Lord, every demonic force over the spiritual realm, over India, God, we break its hold as we take up the weapons that God has given to us. We pray, Lord, that every stronghold be brought down in the name of Jesus. And we pray, God, that your will be done in every life, in every church, God, even as they are called to be the light in this darkness. We pray, Lord, that your church will rise up strong in this nation, Lord. And we pray that you will take control. Take control, Lord. We pray that your will be done and you will take control of everything that happens in this nation, God. We pray, Lord, for prosperity to come upon the nation. And we pray your blessing be upon your children. In Jesus' name. Amen. So, நிச்சயமா இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். வேற ஒரு எபிசோட்ல நிஜமா இரு ப்ரோக்ராம்ல நாங்கள் சந்திக்கிறோம். நிஜமா இருக்கணும் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில கிறிஸ்துவுக்குள்ள நிலைத்து இருக்கணும், மற்றவர்களுக்கு நம்ம மாதிரியா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில ஜாக்கிரதையா இருக்கணும்.